ஹே ஆல் வெல்கம் டு மை சேனல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா ரேம் எப்படி அப்கிரேட் பண்ணுறது எக்ஸிஸ்டிங் லேப்டாப்பில். ஸோ ஆல்ரெடி ரேம் ஆல்ரெடி இருக்குது. என்னோட இதில் வந்து பார்த்திங்கன்னா 4 GB ரேம். இப்போ நான் இன்ஸ்டால் பண்ண போகிறது வந்து பார்த்திங்கன்னா 8 GB ரேம். ஸோ அது எப்படி பண்ணலான்றதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த ரேம் வந்து பார்த்திங்கன்னா அமேசானில் தான் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். இதோட பிராண்ட் க்ரூஷியல். இதோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா 8 GB அண்ட் DDR4 அண்ட் சோடியம் டைப் வந்து லேப்டாப் ஒன்லி தான் சப்போர்ட் பண்ணும், டெஸ்க்டாப் சப்போர்ட் பண்ணாது. நீங்கள் டெஸ்க்டாப் வந்து வாங்கிடாதீங்க. கண்டிப்பாக லேப்டாப்பை பர்ச்சேஸ் பண்ணுறீங்கன்னா இந்த டைப் வந்து நீங்கள் பார்த்து வாங்குங்க. இதோட கிளாக் ஸ்பீட் பார்த்திங்கன்னா 19.
எஸ்எஸ்டி வந்து பார்த்தீங்கன்னா லேப்டாப்பில் ஆல்ரெடி இன்ஸ்டால் பண்ணியிருக்கேன். அதோட வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷன் இருக்குது. சப்போஸ் உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா மறக்காமல் வாட்ச் பண்ணுங்கள். அண்ட் லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா மேலே ஐ பட்டன்லேயே கொடுத்துருக்கேன். வேணும்னா அதையும் யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நீங்கள் இன்சர்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கரெக்டான பொசிஷன் இன்சர்ட் பண்ணணும். ஸோ இந்த மார்க் நீங்கள் வந்து இந்த கட்டை வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா கீழே இருக்கிற அந்த அடாப்டரோட சாக்கெட்டோட வந்து மேட்ச் ஆகணும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து மேட்ச் ஆகும், பிகாஸ் இது வந்து ரிவர்ஸில் இருக்குது. ஸோ நீங்கள் அப்சைட் டவுன் வந்து திருப்பிட்டு மறுபடியும் இன்சர்ட் பண்ணுங்கள். ஸோ கரெக்டாக ப்ராப்பராக இன்சர்ட் ஆகும். ஸோ அப்படி தான் நம்ம ஐடென்டிஃபை பண்ணணும். சரி, நம்ம இப்போ இன்சர்ட் பண்ணியாச்சு. ஸோ இப்போ கரெக்டாக ஃபிக்ஸ் ஆகிடுச்சு. இது பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃப்ளாட்டாக இன்சர்ட் பண்ணக்கூடாது, ஜஸ்ட் 30 டிகிரி ஆங்கிளில் தான் நீங்கள் இன்சர்ட் பண்ண முடியும். ஸோ நான் இப்போ இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா அதை லைட்டாக புஷ் பண்ணால் வந்து ஸ்ப்ரிங் மாதிரி ஆக்ட் ஆகுது பாருங்கள். ஸோ அப்படி தான் இருக்கும். தென் ஸ்லோவாக நீங்கள் நல்லா டவுனில் ப்ரெஸ் பண்ணுங்கள். ஸோ ஆட்டோமேட்டிக்காக அது லாக் ஆகிடும். சைடில் இருக்கிற லீவரில் வந்து கரெக்டாக ஃபிக்ஸ் ஆகிடும். ஓகேங்களா? சப்போஸ் நீங்கள் அதை மறுபடியும் நீங்கள் ரிமூவ் பண்ணணும்னா இந்த சைடில் இருக்கிற அந்த லீவரை வந்து நீங்கள் லைட்டாக அவுட் சைடில் வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணிங்கன்னா ஸோ நீங்கள் ஈஸியாக ரிமூவ் பண்ணிடலாம். இப்போ ஸ்லோவாக வந்துட்டு ஜஸ்ட்டு வந்து நீங்கள் டவுனில் ப்ரெஸ் பண்ணுங்கள். ஸோ ஆட்டோமேட்டிக்காக லாக் ஆகிடும். ஸோ தட்ஸ் இட். ஸோ இது வந்து ப்ராப்பர்லி ஃபிக்ஸ் ஆகிடுச்சு. ஸோ வி ஆர் குட் டு கோ. இப்போதைக்கு நான் ஜஸ்ட்டு பேக் பேனல் மட்டும் நான் போடுறேன். இப்போ ஸ்க்ரூ எதுவும் போடல. இது எதுக்குன்னா வந்துட்டு இன்கேஸ் வந்து ப்ராப்பராக செட் ஆகலை, ஷோ ஆகலை, டிடெக்ட் ஆகலைன்னா மறுபடியும் ஓப்பன் பண்ணி பார்த்தா கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருக்கும். ஸோ அதனால் ஃபஸ்ட்டு செக் பண்ணிவிட்டு தென் வந்து நான் ஸ்க்ரூ போட்டு ஃபுல்லாக ஃபிக்ஸ் பண்ணிடலாம். ஓகேங்க, இப்போ நான் பூட் பண்ணியாச்சு என்னோடய சிஸ்டமை. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிஸ்டம் மெமரியில் வந்து உங்களுடைய ரேம் சைஸ் வந்து ஷோ ஆகுது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதில் 12 GB உங்களுக்கு வந்து ஷோ ஆகுது. ஸோ நம்மளுடைய ரேம் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக இன்ஸ்டால் பண்ணியாச்சு. பண்ணிட்டு நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இப்போ இது வந்து டியூவல் சேனலாக இருக்கா இல்லை சிங்கிள் சேனலாக ஆக்ட் ஆகுதா? ஏன்னா நான் என்னுடைய லேப்டாப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி 4 GB ரேம் தான் வந்து இன்பில்ட்டாக வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதோட ஸ்பீடு லெவல் வேறு, கெப்பாசிட்டி வந்து வேறு. இப்போ நான் வாங்கியிருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா 8 GB ரேம். ஓகேங்களா? ஸோ ரெண்டுமே வந்து வேறு சைஸில் இருக்குது. ஸோ இது ஒரு ஜென்ரலாகவே வந்து ஒரே சைஸில் போட்டால் தான் டியூவல் சேனல் ஆக்ட் ஆகும்னு சொல்லுவாங்க. ஸோ அதை செக் பண்ணுறதுக்காக பார்க்குறேன். ஸோ நம்ம சிஸ்டம் கான்ஃபிகரேஷன்ஸ் அந்த டீல்ஸ்குள்ளே போய் பார்க்குறேன். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேனல் வந்து பார்த்தீங்கன்னா டியூவல் சேனல் தான் காமிக்குது. ஸோ விச் மீன்ஸ் நீங்கள் வேறு சைஸில் போட்டாலுமே வந்துட்டு டியூவல் சேனலில் தான் வந்து மார்க் ஆகுது. பிகாஸ் ரெண்டுமே வந்து சேம் கான்ஃபிகரேஷன், சைஸ் வந்து வேறு இருக்கலாம். ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரே
இதில் வந்து கான்ஃபிகரேஷனோட இது தான் நான் வாங்கியிருந்தது. ஓகே, நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கிளாக் ஸ்பீட். இங்கே வந்து ஷோ பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா 18, பட் நான் வாங்கினது வந்து 19. ஸோ வந்து 19 காமிக்கல, 18 தான் காமிக்குது. தட் இஸ் பிகாஸ் என்னுடைய ஓல்டர் ரேம், ஆல்ரெடி இன்பில்ட் ரேம் வந்து ஸ்பீட் வந்து பார்த்தீங்கன்னா 18 தான் சப்போர்ட் பண்ணுது. ஸோ நீங்கள் வேறு கிளாக் ஸ்பீட் இருக்கும்போது எது லோவஸ்ட்டோ அதுதான் வந்து எடுத்துக்கும் வந்து. ஸோ அதையும் நீங்கள் வந்து கன்சிடர் பண்ணணும் வாங்கிறதுக்கு முன்னாடி. ஸோ தேங்க்யூ கைஸ், தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். பாய்.